கேரளா, பாலக்காட்ல தாங்க இந்த குட்டிகள் அடாப்ஷனுக்கு இருக்கு. லேப் கிராஸ் இருக்கு. உங்களுக்கு பியூர் சாண்டல் இருக்கு. பியூர் ஒயிட்டும் இருக்கு. பிளஸ் நம்ம கோம்பே கிராஸ் இருக்குங்க. இந்த குரூப் ஆஃப் பப்பீஸ் பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல தாங்க ஃபாஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ உங்க யாருக்காவது இந்த குட்டிகள் வேணும்னா, நீங்க கேரளா இல்ல நம்ம கோயம்புத்தூருக்குள்ள உங்களால எடுத்துட்டு வந்துக்க முடியும்னா, இந்த குட்டிகள கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அடாப்ஷன் பண்ணியும், இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணியும் பண்ணி குடுங்க. ஏன்னா கொஞ்ச நாட்கள் தான் டைம் கேட்டிருந்தோம். டைம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுதுங்க. அங்க வேற யாரும் கவனிச்சுக்கிறதுக்கும் ஆள் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு இந்த வீடியோவ ஷேர் பண்ணுங்க. அடாப்ஷன் பண்ணி குடுங்க. நன்றி.